So again, good evening by எல்லாருக்குமே. இன்னைக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, பட் 8 o'clock வரைக்கும் அப்படியே கிளாஸ் போகும். இன்னைக்கு வந்து டியூவல் நேச்சர், அட்டாமிக் பிசிக்ஸ், நியூக்ளியர் பிசிக்ஸ், செமிகண்டக்டர். ஸோ அந்த டாபிக் நம்ம எடுத்திருக்கோம். ஆக்சுவலா அது பேர் வந்து மாடர்ன் பிசிக்ஸ். ஸோ மாடர்ன் பிசிக்ஸ் டோட்டலா இது வரைக்கும் கேட்டு நீட் பேப்பர் எல்லாத்தையும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 9 கொஷின் கேட்டிருப்பாங்க, இல்லைன்னா 7 கொஷின் கேட்டிருப்பாங்க, தெரியுதா? ஸோ 7ல இருந்து 9 கொஷின். நம்ம மினிமம் 7 வச்சுக்கிட்டா கூட 7 4s are 28, மேக்ஸிமம் 9 வச்சுக்கிட்டா கூட 9 4s are 36. கரெக்டா? வாய்ப்பாடுலாம் கரெக்டா சொல்றேன்னா? நான் கத்திட்டு வந்தேன். எனக்கு தெரிஞ்சது 7 நாங்க 28, 9 நாங்க 36. இப்படித்தான் எங்க மாதிரியா சொல்லி கொடுத்தாரு. உங்களுக்கு புரியணுமேன்றதுக்காக போய் என் பொண்ணிட்ட கேட்டு வந்தேன். 7 4s are 28, 9 4s are 36. ரைட். என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. மாடர்ன் பிசிக்ஸ், மாடர்ன் பிசிக்ஸ் இதுக்கும் நீட் பிசிக்ஸுக்கும் ரொம்ப நெருங்கின தொடர்பு. என்ன அப்படின்னா, ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி வெறும் பயோ மட்டும் படிச்சு மெடிசன் டாக்டர் சீட் வாங்கின ஆட்கள் இருக்காங்க. வெறும் பயோ மட்டும் படிச்சு, எனக்கு தெரிஞ்சு நான் போய் ஹோம் டியூஷன் எடுத்து என்னைய வேணான்னு சொல்லி நீங்க வரவே தேவையில்ல, நான் வெறும் பயோ மட்டும் படிச்சு 220 மார்க் எடுத்து சீட் வாங்கின ஆட்கள்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா வெறும் கெமிஸ்ட்ரி மட்டும் பயோ மட்டும் படிச்சு சீட் வாங்கின கேட்டகரி அடுத்த ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடிலாம். பட் இப்பெல்லாம் கண்டிப்பா பிசிக்ஸ் படிச்சு தான் ஆகணும். அதுல சார் நான் கெமிஸ்ட்ரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன், பிசிக்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங், பயோ ஸ்ட்ராங்கா இருக்கேன், பிசிக்ஸ்ல ஒரு 10 கொஸ்டின் வந்தா போதும், ஏதாவது குறிப்பிட்ட லெசன் கத்துக் கொடுங்கன்னு கேட்கும் பொழுது எல்லா பிசிக்ஸ் டீச்சருக்கும் போகக்கூடிய எண்ணம், சிந்தனை எல்லாமே முதல்ல மாடர்ன் பிசிக்ஸ் கத்துக் கொடுத்தோம். 9 கொஸ்டின் ரோட்ல போற குழந்தைய கூப்பிட்டு சொல்லி கொடுத்தா கூட படிச்சிடும், அவ்வளவு ஈஸின்னு வச்சுக்கேன். செம்ம ஜாலியா இருக்கும். ஹிஸ்டரி படிக்கிற மாதிரி இருக்கும், பயோ படிக்கிற மாதிரி இருக்கும். நான் பயோ அசிங்கப்படுத்தல, அவ்வளவு ஈஸியா இருக்கும்னு சொல்ல வரேன். சரிதா? நீங்க பார்த்து பயப்படுற அளவுக்கு இதுல ஒண்ணுமே கிடையாது. ரைட்டா? நீ எப்படி பயாலஜி படிக்கிறியோ அதை விட சிம்பிளா சூப்பரா படிச்சிடலாம். ஸோ மாடர்ன் பிசிக்ஸ்னாலே உங்களுக்கு தெரிய வேண்டியது அட்டாமிக் பிசிக்ஸ், அட்டாமிக் பிசிக்ஸ், டியூவல் நேச்சர், டியூவல் நேச்சர், நியூக்ளியர் பிசிக்ஸ், நியூக்ளியர் பிசிக்ஸ் அண்ட் செமிகண்டக்டர். இந்த 4 லெசனும் சேர்ந்ததுதான், இந்த 3 லெசன் தான் மாடர்ன் பிசிக்ஸ். நாங்களாம் எங்களோட அட்வான்டேஜுக்காக செமிகண்டக்டர் சேர்த்துட்டோம். செமிகண்டக்டர் வந்து அப்ளிகேஷன் ஆஃப் பிசிக்ஸ், அது பிசிக்ஸ் கிடையாது. பட் கரெக்டா, உங்க மொபைலு, லேப்டாப், சிஸ்டம், இதுல இருக்கக்கூடிய எல்லா காம்போனன்ட்டும் மேட் அப் ஆஃப் செமிகண்டக்டிங் மெட்டீரியல். இதெல்லாம் இது கூட சேர்த்துக்கணும். இது எல்லாம் சேர்ந்து மேக்சிமம் 9 கொஸ்டின், மினிமம் 7 கொஸ்டின். ரைட்டா? சோ வரப்போற நாட்கள், வரப்போற 2 வாரம் நீங்க செய்ய வேண்டியது இந்த 4 லெசனை தரவா படிச்சு நீட் பிசிக்ஸ்ல 9 கொஸ்டின் ஸ்டேபிள் பண்றது உன்னோட வேலை. ரைட்டா? ரைட். சோ உள்ள போயிடலாம். முதல்ல ஆட்டம் போறதுக்கு முன்னாடி டியூவல் போயிடலாம். ஏன் அப்படின்னா, சோ ஆலன்ல உங்களுக்கு முதல்ல டியூவல் தான் கத்து கொடுத்தாங்க இல்லையா? சோ அதனால நானும் முதல்ல டியூவல் கத்து கொடுத்தேன். ஆட்டம்ல இருந்து ஆரம்பிக்கணும், ஆட்டத்தோட கண்டினியூட்டி தான் டியூவல் வரும். பட் நீங்க படிச்சிருக்கீங்க, பரவாயில்ல. அதனால டியூவல் நேச்சர் நம்ம ஃபர்ஸ்ட் கத்துக்கலாம். காப்பி கொடுத்துக்கோங்க. டியூவல் நேச்சர் நீ எதுவுமே இது எழுத தேவையில்ல, நீ மாட்ட கிளாஸ் கவனிச்சே வா. என்னோட ரிட்டர்ன் மெட்டீரியல் அப்படியே கதையா அழகா எழுதி வச்சு ஜஸ்ட் நீங்க ரீட் பண்ணீங்கன்னா போதும். ரைட்டா? ரைட். டாபிக் டியூவல் நேச்சர், டியூவல் நேச்சர். எனக்கு 2 கிளாஸ் போதும், 2 கிளாஸ்ல அந்த லெசன் முடிச்சு கொடுத்தேன். சோ டியூவல் அப்படின்னா டபுள்னு அர்த்தம்ல. டியூவல் அப்படின்னா டபுள், இரட்டை பண்பு. கரெக்டா? லைட், இட் ஹாஸ் அ டியூவல் கேரக்டர். மேட்டர், இட் ஹாஸ் அ டியூவல் கேரக்டர். ரேடியேஷன், ரேடியேஷன், இட் ஹாஸ் அ டியூவல் கேரக்டர். என்ன சார் வளர்றீங்க? லைட் வேவ் தானே, மேட்டர் வந்து ஒரு பொருள் தானே, பார்ட்டிகல் தானே. ரேடியேஷன் அதுவும் ஒரு வேவ் தானே, அதை போய் இன்னும் டியூவல் கேரக்டர்னு சொல்றீங்களே. லைட்டு, மேட்டர், ரேடியேஷன் இது எல்லாமே டியூவல் கேரக்டர். எப்படின்னு சொல்றீங்க? லைட் இன்டர்ஃபரன்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, போலரைசேஷன், டைஃப்ராக்ஷன். இந்த 3ம் லைட்ட என்னன்னு சொல்லிச்சு? வேவ்னு சொல்லிச்சு. போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் அண்ட் காம்ப்டன் எஃபெக்ட், இது 2ம் லைட் என்னன்னு சொல்லிச்சு? பார்ட்டிகல்னு சொல்லிச்சு. கரெக்டா? லைட் இட் ஹாஸ் அ டியூவல் கேரக்டர். பாருங்க, என்னோட ரைட் ஹேண்ட், என்னோட லெஃப்ட் ஹேண்ட். இன்டர்ஃபரன்ஸ், போலரைசேஷன், டைஃப்ராக்ஷன், போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட், காம்ப்டன் எஃபெக்ட். சோ இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க? இவங்க எல்லாம் லைட் இட் ஹாஸ் அ டியூவல். ரைட்டா? சோ எல்லாருமே சிவாஜி படம் பார்த்திருப்பீங்க. சிவாஜி படம் தான், சிவாஜி படம், சிவாஜி ரஜினி அடிச்ச சிவாஜி படம். கரெக்டா? அதுல அதிரடி தான் அந்த பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஷூட் பண்ணுவாரு, புல்லட் அப்படியே திரும்பி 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 போயிட்டு எதிரிகளை சுடும். பாத்திருக்கீங்களா? புல்லட் ஆக்சுவலா ஸ்ட்ரெயிட் லைன்ல தான் போகும்,
போற புல்லட் திரும்பி எல்லாம் ஷூட் பண்ணும். ரைட். சங்கருக்கு அவர் டைரக்டருக்கு ரொம்ப அழகா பிசிக்ஸ் தெரிஞ்சிருக்கு அந்த இடத்துல. அவர் புல்லட் போகும் பொழுது புல்லட் பின்னாடி ஒரு வேவ் போற மாதிரி காமிச்சிருப்பாரு. பார்த்திருப்பீங்க. இல்லைன்னா நான் இது போயிட்டு யூடியூப்ல இந்த பாட்டை திரும்பி பாரு. புல்லட் ஃபார்வர்ட்ல போகும்பொழுது அதுக்கு பின்னாடி ஒரு வேவ் போற மாதிரி தெரியும். கரெக்டா? ஆக்சுவலா இது ஒரு பார்ட்டிகல். ரெஸ்ட் எடுக்கும் போது பார்ட்டிகல், மூவிங்ல இருக்கும் பொழுது ஒரு வேவ் பின்னாடி தொடர்ந்து போற மாதிரி தெரியும். கரெக்டா? சோ பார்ட்டிகல் சும்மா இருக்கும் பொழுது பார்ட்டிகலா தான் இருக்கும். டிராவல் ஆகும் பொழுது இட் ஆஸ் அ போத் கேரக்டரா இருக்கும். கண்டிப்பா அதுக்கு பின்னாடி வேவ் போகும். ரைட்டா? உங்களுக்கு எலக்ட்ரான் யாருன்னு தெரியும்? பார்ட்டிகல். சும்மா உட்கார்ந்து இருக்கும் போது சேர்ல பார்ட்டிகல். அதே எலக்ட்ரான் வேகமா ஓடிச்சுன்னா கேத்தோடு. நான் சொல்றது புரியுதா? கேத்தோட் ரே. கேத்தோட் ரேன்றது நெகட்டிவ் ரேன்னு தெரியும். the stream of electron is called as cathode ray நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ மேட்டர் இட் ஆஸ் அ டியூயல், லைட் இட் ஆஸ் அ டியூயல், ரேடியேஷன் இட் ஆஸ் அ டியூயல். பிரமாதமா புரிஞ்சுக்கணும். கரெக்டா? இதுல என்ன சார் டாபிக் நம்ம படிக்க போறோம் முதலா? சோ எனக்கு ரொம்ப பிடிச்ச டாபிக் தான் போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். ஒண்ணுமே இல்ல, சூப்பரா கத்து கொடுக்குற மாதிரி. போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். என்சிஆர்டில இன்ட்ரோ ஒரு பேஜ் இருக்கும். முதல்ல யாரு போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் கண்டுபிடிச்சது, லினார்டு, இந்த ஷோரிங்கரோட எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஜஸ்ட் அப்படி கதை மாதிரி படிச்சுக்கோ. நான் நேரடியா டாபிக் உள்ள என்டர் ஆயிரும். தெரியுதா? போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். இந்த இடம் வந்து ஒரு கேத்தோட். இந்த இடம் வந்து லைட் ரே. லைட் ரே விச் மீன் எக்ஸ்ரேவா இருக்கலாம், காமாவா இருக்கலாம், யூவியா இருக்கலாம், விசிபிளா இருக்கலாம். ஏன் சார் சுத்தி வளைக்கிறீங்க? எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவா இருக்குன்னு சொல்ல வேண்டியதுதானே. கரெக்டா? when electromagnetic wave falls on a material, ஒரு மெட்டீரியல் மேல எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் படும் பொழுது என்னடா நடக்கும்? இந்த மெட்டீரியல் வந்து எலக்ட்ரான துப்பும். என்ன சார் இப்படிலாம் பேசுறீங்க? ஆக்சுவலா அப்படிதான் கொடுத்திருப்பாங்க. எலக்ட்ரான உமிழுன்னு சொல்லியிருப்பாங்க. அதுதான் ரொம்ப லோக்கலா இருங்க, துப்புன்னு சொல்லியிருக்கேன். கரெக்டா? எலக்ட்ரான உமிழும். எமிஷன் ஆஃப் எலக்ட்ரான். எமிஷனோட கரெக்டான தமிழ் பேரு உமிழும்னு அர்த்தம். இப்போ வாட் இஸ் போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் உங்ககிட்ட கேட்டா 12th பசங்க உனக்கு 2 மார்க் கொஸ்டின். வாட் இஸ் போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்? when light rays falls on a metal surface, electrons are ejected from the surface. லைட் மெட்டல் சர்ஃபேஸ்ல படும் பொழுது எலக்ட்ரான் எஜெக்ட் ஆகக்கூடிய இந்த பினமினானோட பேரு தான் போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். கரெக்ட்? நல்லா சொல்லுங்க. when light rays falls on a metal surface, electrons are ejected from the metal surface. அப்போ வர எலக்ட்ரான் எஜெக்ட் ஆகுது, வரக்கூடிய கரண்ட் போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட். ஒன்னும் இல்லடா, லெஃப்ட் ஹேண்ட் இதான் கேத்தோடு, நெகட்டிவ். கரெக்டா? லைட் இதுல பட்டுதுன்னா பட்டதும் இப்படின்றதுக்குள்ள எலக்ட்ரான் வெளில வந்துடும். எலக்ட்ரானை சம்பாதிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா எலக்ட்ரான் உங்ககிட்ட இருக்குன்னா கரண்ட் கண்டுபிடிச்சலாம் ஈஸியா. த ஃப்ளோ ஆஃப் எலக்ட்ரான்ஸ் கால்ட் இஸ் கரண்ட். உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். கரெக்ட் தானே? இப்போ வாட் இஸ் போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்? when a light rays or electromagnetic wave falls on the material surface, the electrons are ejected from the material surface. அவ்வளவு. இதுக்கு பேரு போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். நல்லா கத்துக்கிட்டீங்க. சரிங்க சார், நான் எக்ஸ்பெரிமெண்ட் புரிஞ்சுக்கிட்டேன், பட் இதை எப்படி எழுதுறது அந்த மாதிரி கத்து கொடுங்க. என்ன பண்றேன்னா ஒரு வேக்கம் டியூப் எடுத்துக்கிறேன். வேக்கம் டியூப் அப்படின்னா என்னங்க சார்? நம்மளோட மூளை மாதிரியே காலியா இருக்கு. வேக்கம் டியூப். கரெக்டா? வேக்கம் வெற்றிடம்னு அர்த்தம் தமிழ்ல. வேக்கம்னா உள்ள ஒண்ணும் இருக்காது. அப்போ இந்த இடத்துல கேத்தோட் ஒன்னு எடுத்துக்கிறேன், இந்த இடத்துல ஆனோட் ஒன்னு எடுத்துக்கிறேன். ஒன்னு கேத்தோட், இன்னொன்னு ஆன். இங்க இருந்து ஒரு நெகட்டிவ் ஒரு ஆடை கனெக்ட் பண்றேன், பாசிட்டிவ் கனெக்ட் பண்றேன். கேல்வனாமீட்டர், இதுதான் கேல்வனாமீட்டர். இந்த இடம் அம்மீட்டர். ஏன் இதுக்கு கேத்தோட்னு பேர் வச்சீங்க? நெகட்டிவோட கனெக்ட் ஆனா கேத்தோட், பாசிட்டிவோட கனெக்ட் ஆனா ஆனோட். இந்த கெமிஸ்ட்ரிக்காரங்க கூட சேராது. ஆனையான்னு கேட்டையான்னு சொல்லிட்டு வேற வேற மாதிரி கத்துக்கிறோம். கரெக்டா? நான் சொல்லி கொடுத்தது ஆனோடு பாசிட்டிவ், கேத்தோடு நெகட்டிவ். கரெக்டா? அங்க போய் நீ குழப்பிக்கிட்டு எங்க பிசிக்ஸ் வாத்தியார் இப்படிதான் கத்து கொடுத்தாரு, உங்க கெமிஸ்ட்ரி வாத்தியார்ட்ட சண்டைக்கு போகக்கூடாது. சரிதா? இங்க பாருங்க, இப்ப என்ன சார் நடக்க போகுது? கேல்வனாமீட்டரோட வேலை என்ன? நான் ஏற்கனவே சொன்னல, இது ஒரு எட்டப்பம் பரம்பரையை சேர்ந்தது. காட்டி கொடுக்கறது. கரெக்டா? கரண்ட் லேசா போனாலும் என்ன பண்ணிடும்? சினுக்க ஆரம்பிச்சிடும், தொட்டா சினிங்க மாதிரி. கரெக்டா? அப்படியே கரண்ட் லேசா போனாலும் என் வழியா கரண்ட் வரான், என் வழியா கரண்ட் வரான்னு கஷ்டம், டிஃப்ளெக்ஷன் நடக்க ஆரம்பிச்சிடும். கரெக்டா? அப்போ when a light rays falls on a metal surface, light rays வந்து இந்த கேத்தோட் சர்ஃபேஸ்ல படும் பொழுது இங்கிருந்து எலக்ட்ரான் வெளில வரும். எலக்ட்ரானுக்கு யார பிடிக்கும்? ஏண்டா எலக்ட்ரான் நெகட்டிவ் தானே, யார பிடிக்கும்? பாசிட்டிவ் சார்ஜ் பிடிக்கும். அந்த எலக்ட்ரான் நேரா ஆனோடுக்கு போயிட்டு
அங்கிருந்து எலக்ட்ரான் இந்த பக்கம் ஓடிச்சுன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும் the flow of electron is called as current. கரெக்டா? the flow of electron is called as current. அப்ப கரண்ட் பல்ஸ் எப்படி வரும்? கரண்ட் இப்படி போகுமா? கரண்ட் இந்த பக்கமா வருமா பாருங்க. கரண்ட் இங்க இருந்து போகுமா? ஏன்னா கரண்ட் எலக்ட்ரிசிட்டியில உனக்கு நான் தான் சொல்லி கொடுத்தேன், டைரக்ஷன் ஆஃப் கன்வென்ஷனல் கரண்ட் இஸ் ஆல்வேஸ் ஆப்போசிட் டு தி டைரக்ஷன் ஆஃப் ஃப்ளோ ஆஃப் எலக்ட்ரான் கத்து கொடுத்தேன். அப்போ இப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க தெரியுமா? போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டோட எக்ஸ்பெரிமெண்ட் கத்துக்கிட்டீங்க. ஒன்னும் இல்ல, லைட்டு படுது, எலக்ட்ரான் வெளில வருது. எலக்ட்ரானுக்கு ஆனோட ரொம்ப பிடிக்கும். த எலக்ட்ரான் ரீச் டு ஆனோட், அதனால தே ஜெனரேட் கரண்ட் பல்ஸ்னு ஒரு வார்த்தை உங்க என்சிஆர்டில இருக்கும். தே ஜெனரேட் கரண்ட் பல்ஸ். கரண்ட் பல்ஸ்னா இங்க இருந்து கரண்ட் பல்ஸ் ஓட ஆரம்பிக்குது. So galvanometer shows zero deflection. This phenomenon is called as what? Photoelectric effect. பிரமாதமா புரிஞ்சுக்கணும். கரெக்டா? ரைட் சார், நாங்க இதை கத்துக்கிட்டோம். உங்களுக்கு இப்ப 4 பேரை அறிமுகப்படுத்தும். 4 பேர். யார் அந்த 4 பேர்னா இந்த லெசனை ஃபுல்லா கடத்தி கொண்டு போக போறது அந்த 4 பேர் தான். கடத்தி கொண்டு போறேன்னா நீ நினைக்கிற மாதிரி எடுத்துட்டு போறது இல்லை, கண்டக்ட் பண்ணிட்டு போக போறாங்க. இந்த லெசன் ஃபுல்லா இவங்களை சார்ந்துதான் போக போகுது. முதல் ஆளோட பேர் என்ன தெரியுமா? இன்டென்சிட்டி ஆஃப் இன்சிடென்ட் ரேடியேஷன். நல்ல கவனி, பிரமாதமா நோட்ஸ் எழுதியிருக்கு. நீ அப்படியே அந்த ஜெராக்ஸ போட்டுக்கிட்டு நீ மாட்டு என்ன பண்ண வேண்டியதான், ஒரு டைம் படிக்க வேண்டியது. அதுல இருக்கிறது அப்படியே பிரமாதமா கத்து. நீ அங்க உட்காந்து எழுதணும்னு அவசியம் இல்லை, வெறும் தியரி பார்த்து தான். அதனால நல்ல கூர்மையா கவனிங்க, சீக்கிரம் போயிடும். சீக்கிரமா முடிச்சு கொடுத்துறேன். 2 கிளாஸ் போதும். இன்டென்சிட்டி ஆஃப் இன்சிடென்ட் ரேடியேஷன். இன்சிடென்ட் ரேடியேஷன் இவன் முதலா ஆய் சொல்லிக்கோ. ரெண்டாவது frequency of incident radiation. frequency of incident radiation. இன்டென்சிட்டி யாருன்னு உனக்கு நல்லா தெரியும், வெளிச்சம்னு சொன்னேன். நேரு ஸ்ட்ரீட்ல நிறைய கும்பல் இருந்ததுன்னா இன்டென்சிட்டி ஆஃப் பீப்புள் ஜாஸ்தின்னு அர்த்தம். வீக் டேஸ்ல போனீங்கன்னா கம்மியா இருந்ததுன்னா அங்க இன்டென்சிட்டி ஆஃப் பீப்புள் கம்மியா இருக்கு. இன்னைக்கு நம்ம கிளாஸ் ரூம்ல இன்டென்சிட்டி ஆஃப் பீப்புள் ரொம்ப ரொம்ப கம்மி, பரிதாபமான சூழ்நிலையில இருக்கு. ஏன்னா ஆன்லைன்ல இன்டென்சிட்டி ஆஃப் பீப்புள் மேக்ஸிமம் மோர் தென் 15 இருக்கீங்க. ரைட்டா? வர்றதுக்கு சோம்பேறித்தனை. ஏன் நம்ம 6:30 போயிட்டு 8 மணிக்கு வந்துகிட்டு, சரி நல்லா இருக்கு. ரெண்டாவது ஃப்ரீக்வன்சி. கரெக்டா? ஃப்ரீக்வன்சி ஆஃப் இன்சிடென்ட் ரேடியேஷன். இது ரெண்டு யாருன்னு கவனிச்சிங்களா? படக்கூடிய லைட்டோட இன்டென்சிட்டி, படக்கூடிய லைட்டோட ஃப்ரீக்வன்சி. மூணாவது லைனு பொட்டென்சியல் டிஃபரன்ஸ் பிட்வீன் த பிளேட்ஸ். யாரு சார் இது? ஆனோட் பிளேட், கேத்தோட் பிளேட். பொட்டென்சியல் டிஃபரன்ஸ் பிட்வீன் த பிளேட்ஸ் இத டிபெண்ட் பண்ணிருக்கு. நாலாவது தான் பேக்ரவுண்ட் மியூசிக்கோட உள்ள வர்றது யாருன்னா ஹீரோன்னு வச்சுக்கோங்களேன், போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட். நான் உனக்கு 30 செகண்ட் டைம் தரேன், பொறுமையா அந்த 4 பேர். இன்டென்சிட்டி ஆஃப் இன்சிடென்ட் ரேடியேஷன், frequency ஆஃப் இன்சிடென்ட் ரேடியேஷன், பொட்டென்சியல் டிஃபரன்ஸ் பிட்வீன் த பிளேட்ஸ் அண்ட் போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட். இதுல ஹீரோ யாரு அப்படின்னா போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட். ஏன்னா எல்லா கிராஃப்லயுமே அது கண்டிப்பா வரும். ஒரு நிமிஷம். Intensity of incident radiation, frequency of incident radiation, potential difference between the plates and photoelectric current. இப்ப நான் 3 கிராஃப் டிரா பண்ண போறேன். இந்த கிராஃப் நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் கிராஃப் இன்டென்சிட்டிக்கும் போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட்டுக்கும் டிரா பண்றோம். கரெக்டா? ஃபர்ஸ்ட் கிராஃப் யாருக்கு யாருக்கும் டிரா பண்றோம்? இன்டென்சிட்டிக்கும் ஹீரோவுக்கும். அப்ப இந்த 2 பேரையும் வெளியில உட்கார வச்சிடுறேன். அப்படின்னு அர்த்தம் constant. Frequency and potential difference constant. The graph is drawn between intensity and photoelectric current. கரெக்டா? ரெண்டாவது கிராஃப் ஃப்ரீக்வன்சிக்கும் போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட்டுக்கும் கிராஃப் டிரா பண்ணும். ரைட்டா? அந்த டைம்ல 2 பேரும் கான்ஸ்டன்ட். பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ், போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட், அந்த டைம் மீதி எல்லாம் கான்ஸ்டன்ட். யாரெல்லாம் கிராஃப் குள்ளார இருக்காங்களோ இதில் தவிர்த்து மற்ற 2 பேரும் கான்ஸ்டன்ட். கிராஃப் ஒண்ணு கவனிங்க. ஃபர்ஸ்ட் கிராஃப் கிராஃப் ஒண்ணு நல்லா கத்துக்குங்க. intensity of incident radiation and photo electric current. Intensity of incident radiation and photoelectric current graph drop பண்ண போறோம். Keeping
frequency and potential difference between the plate is constant. 4 பேர்ல 2 பேர் கான்ஸ்டன்ட், 2 பேர் கிராஃப் ட்ரா பண்ணும். என்ன சார் பண்ண போறீங்க? எக்ஸ் ஆக்சிஸ்ல இன்டென்சிட்டி, கேப்லா கவனி, வெறும் தியரி கொஸ்டின் தான் கேட்பாங்க, ஈஸியா இருக்கும். இன்டென்சிட்டி, போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட், இதான் அந்த கேத்தோடு, இதான் லைட்டோட இன்டென்சிட்டி. நீயே சொல்லு, நீயே சொல்லணும்னு பேனா பறக்குது. இங்க பாரு, இது கேத்தோட் பிளேட்டா, இது லைட். லைட் நிறைய படப்பட நிறைய எலக்ட்ரான் உள்ள வருமா? நிறைய எலக்ட்ரான் உள்ள வந்தா நிறைய கரண்ட் வருமா? அப்படின்னா அர்த்தம் இன்டென்சிட்டியும் போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட்டும் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல். அதனால the graph becomes what? Straight line. அப்ப intensity of incident radiation directly proportional to photoelectric. அதனால the graph becomes what? Straight line. கரெக்டா? அப்ப கடைசியா இந்த இடத்துல என்ன வார்த்தை எழுதணும்? photoelectric current is directly proportional to intensity of incident radiation. சரிங்களா? அதே மாதிரி எலக்ட்ரான் நிறைய வெளில வருது இல்லையா? வேற எப்படி படிக்கிறதுலாம்? இது இன்னொரு வார்த்தை உங்க என்சிஆர்ல இருக்கு, எல்லாரும் காது குத்தி கேளு. இன்டென்சிட்டி நிறைய ஆக ஆக நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் எஜெக்டட் பெர் செகண்ட் அதிகமாகும். அப்ப எப்படி படிப்பீங்க? இன்டென்சிட்டி இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் எஜெக்டட் பெர் செகண்ட். இல்லைன்னா அடுத்த லைன் எப்படி எழுதுவீங்க? இன்டென்சிட்டி இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட். அதனால the graph becomes what? Straight line. கரெக்டா? நல்லா கத்துக்கிட்டீங்களா? இன்டென்சிட்டிக்கும் போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட்டுக்கு என்னடா சம்பந்தம்? டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல். அதனால கிராஃப் எப்படி இருக்கீங்க? ஸ்ட்ரெயிட் லைனா இருக்கு. நிறைய லைட் பட்டுதுன்னா நிறைய எலக்ட்ரான் வரும். அதனால இன்டென்சிட்டி இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் எஜெக்டட் பெர் செகண்ட். பெர் செகண்ட் தான் இங்க சொல்லணும். கரெக்டா? நல்லா கத்துக்கிட்டீங்களா? இது கிராஃப் 1. கிராஃப் 2, கிராஃப் 2ல ஈஸியா இருக்கும் அந்த லெசனே பாருங்க. Potential difference between the plates and photoelectric. இப்ப யார் 2 பேர் கான்ஸ்டன்ட்? இன்டென்சிட்டியும் ஃப்ரீக்வன்சியும் கான்ஸ்டன்ட். எவ்வளவு சூப்பரா இல்ல? அப்படியே யாருக்கு யாருக்கும் கிராஃப் டிரா பண்ணும், மத்த 2 பேரும் வெளில உட்காந்துட போறாங்க. பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் பிட்வீன் த பிளேட்ஸ் அண்ட் போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட் 2 பேருக்கும் கிராஃப் டிரா பண்ண போறோம். நீங்க இந்த கிராஃப் ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம நோட்ஸ் படிங்க, அதுல ஒரு வார்த்தை எழுதிருக்கும், கீப்பிங் ஃப்ரீக்வன்சி அண்ட் இன்டென்சிட்டி கான்ஸ்டன்ட். The graph is drawn between potential difference between the plates and photoelectric current. எல்லா கிராஃப்லயுமே போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட் ஒய் ஆக்சிஸ்ல தான் இருக்கு. உங்களுக்கு கிராஃபோட பேசிக் தெரியுமா? உனக்கு தெரிஞ்ச வேல்யூ எக்ஸ் ஆக்சிஸ்ல எழுதணும், நீங்க கண்டுபிடிக்க போறத ஒய் ஆக்சிஸ்ல எழுதணும். என்ன சொல்றது புரியுதா? வோல்டேஜ் நீங்க கொடுக்குறீங்க, கரண்ட் உனக்கு கிடைக்க போகுது. இப்ப விஐ கிராஃப் எப்படி இருக்கும்? எக்ஸ்ல வோல்டேஜ், ஒய்ல கரண்ட். கரெக்டா? அதே மாதிரிதான் இங்கேயுமே நீ கொடுக்கறது யாரு? பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ். உனக்கு வரப்போறது என்ன? கரண்ட். அதனால எக்ஸ் ஆக்சிஸ்ல பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ், ஒய் ஆக்சிஸ்ல போட்டோ எலக்ட்ரிக். எப்பவுமே கிராஃப் டிரா பண்ணும் பொழுது உங்களோட நோன் வேல்யூ ஃபுல்லா எக்ஸ் ஆக்சிஸ்ல எடுத்துக்கணும், நீங்க கண்டுபிடிக்க போற வேல்யூ ஒய் ஆக்சிஸ்ல எடுத்துக்கணும். இதுதான் 8th உனக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரைட் பாருங்க, கேப்ல கவனிங்க. இந்த இடம் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ், பொட்டன்ஷியல் வச்சுக்கோங்களேன். ரைட் சைட்ல இருக்கிறதுனால ஆனோட் பொட்டன்ஷியல், லெஃப்ட்ல இருக்கிறதுனால கேத்தோட் பொட்டன்ஷியல். நான் 2 முறை கத்துக் கொடுக்குறேன், 2வது முறை புரியலன்னா என்கிட்ட சொல்லிடு. ஒய் ஆக்சிஸ்ல போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட், ஆனோட் பொட்டன்ஷியலோட இன்னொரு பேரு பாசிட்டிவ் பொட்டன்ஷியல், கேத்தோடோடது நெகட்டிவ் பொட்டன்ஷியல். கரெக்டா? ரைட். இந்த சிச்சுவேஷனை கவனிங்க. கேத்தோடு ஆனோடு லைட் படுது. நீயே சொல்லு, இந்த லைட் பட என்ன நடக்கும்? எலக்ட்ரான் வெளில வரும். எலக்ட்ரான் வெளில வர வர எங்க போகும்? ஆனோட நோக்கி போகும். இன்னும் லைட் நிறைய படுது அப்படின்னா நிறைய எலக்ட்ரான் வெளில வருது. எல்லா எலக்ட்ரான் எங்க போயிடுது? போயிடுது. இன்னும் நிறைய எலக்ட்ரான் படுது. அப்ப ஏன்னா இட் அட்டைன்ஸ் சேச்சுரேட்டட் வேல்யூ. 20 இட்லி 7 தான் திங்க முடியும். தானே? அதுக்கு மேல உன்னோட வயிறு சேச்சுரேட்டட் பாயிண்ட்டுக்கு போயிடுச்சு. சார் 4 சட்னி அரைச்சு வச்சிருக்காங்க, 2 சாம்பார், ஒரு மீன் குழம்பு இருந்தா கூட இப்படிதான் போகும். 7 இட்லியோ 8 இட்லியோ 9 இட்லியோ 10 இட்லியோ அவ்வளவுதான் போகும். போகாது இல்லையா? தட் இஸ் கால்ட் சேச்சுரேட்டட் பாயிண்ட். லைட்டு கேத்தோட்ல படும் பொழுது எலக்ட்ரான் வெளில வரும். நீ என்னதான் லைட் நிறைய கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அதுல இருக்கிற ஒட்டுமொத்த எலக்ட்ரானையும் உருவிட்டு வந்துடும்.
அப்போ கரண்ட் அட்டைன்ஸ் வாட் சேச்சுரேட்டட் வேல்யூ. நான் என்ன பண்றேன், இந்த இடத்த கவனிங்க. அப்ப இதுக்கு என்ன மீனிங், கரண்ட் சேச்சுரேட்டட் ஆயிடுச்சா, கரண்ட் சேச்சுரேட் ஆயிடுச்சு. இப்போ இந்த வார்த்தை புரியுதான்னு பாருங்க, கரண்ட் சேச்சுரேட் ஆயிடுச்சு. செகண்ட்ல இந்த லைன் கவனி, the plate A made be negative அப்படின்னா suddenly the plate A made be negative அப்படின்னா சடனா இது கேத்தோட்லாம் அப்படியே தான் இருக்கு, லைட் அப்படியே தான் இருக்கு. திடீர்னு இந்த ஆனோடு பிளேட் என்ன பண்ணிடுறேன், டக்குன்னு எடுத்துட்டு கேத்தோட் பிளேட் வச்சிடறேன். சடன்லி பிளேட் ஏ மேட் பி நெகட்டிவ். இந்த வார்த்தை புரியுதா? இப்ப என்ன நடக்கும் நீயே சொல்லு. எலக்ட்ரான் போதா, எலக்ட்ரானும் நெகட்டிவ். யார் இருக்கா, நெகட்டிவ் பிளேட் இருக்கா, நெகட்டிவ் பிளேட் இருக்கா. இப்ப எலக்ட்ரான் போக முடியுமா, போகும்போது டே யாரா நீ வராதரா வெளில போடா அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீல் பண்ணுமா. நான் சொல்றது எனக்கு புரியுதா? இப்ப ஒண்ணும் இல்லப்ப, இது ஒரு பெரிய கிணறு. நான் தான் தோ நிக்கிறேன் பாரு, உங்க பிசிக்ஸ் வாத்தியார். நீங்க நிக்கிறேன்னு வச்சுக்க, நீங்க நிக்கிற இது பெரிய கிணறுன்னு வச்சுக்க, என்னைய பார்த்த ஆர்வத்துல நீ வேகமா ஓடி வர, எல்லாம் நடக்காது. ஒரு வார்த்தைக்கு நானா சொல்லிக்கிறேன், என்னைய பார்த்த ஆர்வத்துல வேகமா ஓடி வர, நடுவுல இருக்கிற கிணற பார்க்காம அப்படியே ஏர்ல டிராவல் ஆகுற படத்துல எல்லாம் வரும் தெரியுமா, அப்படியே ஏர்ல டிராவல் ஆகுறீங்களா. நான் அப்பதான் உன்னை கவனிக்கிறேன், நீ பாதி டிராவல் ஆயிட்ட. டேய் வராததான் கிணறு இருக்குடான்னு நான் இருந்து கத்துனா உன்னால ரிவர்ஸ் போக முடியுமா, தலையை எடுத்து உன்னை உள்ள ஓடி போய் சேர்ந்துருவேன். இல்லைன்னா வெளில என் பக்கத்தை வந்து ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் வந்துருவியா. அப்ப என்ன அர்த்தம், கேத்தோட்ல இருந்து புறப்பட்ட எலக்ட்ரான் திரும்ப எங்க போகாது, கேத்தோடுக்கு போகாது. நீ விரும்பினாலும் விரும்பாட்டியும் எங்க வந்து சேர்ந்துரும், ஆனோடுக்கு கொஞ்சமா ரீச் ஆயிடுமா. அப்போ ரீச் ஆச்சுன்னா கரண்டோட வேல்யூ என்ன ஆரம்பிச்சிடும், குறைய ஆரம்பிச்சிருமா. இப்ப கரண்டோட வேல்யூ கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குதா. இப்ப நீங்க ஓடி வரும் பொழுதே நான் உன்னை பாத்துறேன், டேய் பள்ளம் இருக்குடா வராதரான்னு சொன்னா இங்க நின்று போயிருங்களா. அப்போ கம்ப்ளீட்டா கரண்ட் அட்டைன்ஸ் எங்க வந்துருது, ஜீரோக்கு வந்துருதா. ஏன்டா இது எலக்ட்ரான், இதுவும் நெகட்டிவ் தானே. அதுக்கு தெரிஞ்சு போச்சு ஆப்போசிட்ல நம்ம எதிரி இருக்கா, உள்ள சொல்லிட்டு அது வீட்டுக்குள்ள இருந்துச்சா, போலனா கரண்ட் ஜீரோ. ரைட்டா. இப்ப என்ன தெரியுமா கத்துக்கணும், 12th நல்லா கவனி. வாட் இஸ் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல், பிரமாதமான 2 மார்க் கொஸ்டின் உனக்கு. நீட் பிசிக்ஸ் அண்ட் ஜேஇ பிசிக்ஸ் உனக்கு ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் ரிலேட்டட் சம் இருக்கு, கவனமா கவனி. இந்த வார்த்தை புரிஞ்சுங்க. த மினிமம் எப்படி நான் சொல்றேனோ அப்படியே எழுதணும். த மினிமம் நெகட்டிவ் பொட்டன்ஷியல் given to எங்க கொடுத்தீங்க, ஆனோடுக்கு கொடுத்தீங்களா. த மினிமம் நெகட்டிவ் பொட்டன்ஷியல் இஸ் given to anode. Photoelectric current attains zero value. So the photoelectric effect stops completely. Correct? Photoelectric effect stops completely. அப்போ நான் எந்த நெகட்டிவ் பொட்டன்ஷியல் கொடுத்து போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட் சுத்தமா ஜீரோ ஆகுதோ அந்த நெகட்டிவ் பொட்டன்ஷியலோட பேரு தான் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல். The minimum, சொல்றதை கவனிடா, the minimum negative potential is given to anode. So the photoelectric effect stops completely. That negative potential is called as stopping potential. உங்க புக்ல இன்னொரு வார்த்தை இருக்கும், retarding potential ஒரு வார்த்தை இருக்கும், இல்லனா stopping potential ஒரு வார்த்தை இருக்கும். கரெக்டா. இது யாரு, இது வீணாட்டா. இப்ப நீ கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிக்கிற, சார் நான் அந்த லைட்டோட இன்டென்சிட்டியை மாத்தி பார்க்கவான்னு கேக்குறேன். ஏற்கனவே ஒரு 100ல இருக்கு, இப்ப 150 ஆகுறேன், என்ன ஆகுதுன்னு பாக்கலாமான்னு. என்னதான் நீ லைட்டோட இன்டென்சிட்டியை மாத்தினாலும் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் மாறாது, வேற ஒரு இன்டென்சிட்டிக்கு செஞ்சாலும் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் மாறாது. அப்போ இந்த இடத்துல நீங்க தெளிவா ஒரு வார்த்தையை சொல்லணும். என்ன வார்த்தை சொல்லு பாக்கும், நல்லதான் 4 வார்த்தை சொல்லு. இன்டென்சிட்டி, ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் ரெண்டு பேருக்குமே சம்பந்தம் கிடையாது. சம்பந்தம் கிடையாது பிசிக்ஸ்ல எப்படி சொல்லுவோம், இண்டிபெண்டன்ட் சொல்லுவோமா. அப்ப வார்த்தையா சொல்லுங்க, இன்டென்சிட்டி ஆஃப் இன்சிடென்ட் ரேடியேஷன் இஸ் இண்டிபெண்டன்ட் ஆஃப் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல். இது ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வி, உங்களோட போர்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க். இன்டென்சிட்டி ஆஃப் இன்சிடென்ட் ரேடியேஷன் இண்டிபெண்டன்ட் ஆஃப் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல். இன்டென்சிட்டிக்கும் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியலுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. கத்துக்கிட்டீங்களா. ரைட். ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் புரியுதான்னு பாரு. அமைதியாரு, நல்லா கத்துக்க முயற்சி பண்ண, தெரியலன்னா என்கிட்ட கேட்டுக்க, அழகா சொல்லித்தரேன். லைட் படுது,
படக்கூடிய லைட்டோட எனர்ஜி, நீங்க என்ன படிச்சீங்க? எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவோட எனர்ஜி என்னன்னு சொல்லி கொடுத்தேன்? ஹெச் நியூ. ஞாபகம் இருக்கா? படக்கூடிய லைட்டோட எனர்ஜி என்ன பாருங்க? ஹெச் நியூ. ஹெச் நியூ தெரியலன்னா குழப்பிக்காது. டியூப் லைட்ல இருந்து வர லைட், குண்டு பல்ப்ல இருந்து வர லைட், அந்த லைட்டோட எனர்ஜி என்னவா இருக்கும்? ஹெச் நியூ. அந்த ஹெச் நியூன்ற லைட்டு இந்த கேத்தோட்ல படும் பொழுது யார் வெளில வரா? எலக்ட்ரான் வெளில வரும். எலக்ட்ரான் ஓடும் பொழுது அதோட எனர்ஜி எவ்வளோ? half mv². ஏன்னா எலக்ட்ரான் என்ன ஆகுது? ஓடுது. ஃப்ரீக்வன்சி இருந்தா எனர்ஜி ஈக்குவேஷன் ஹெச் நியூ, வெலாசிட்டி இருந்தா எனர்ஜி ஈக்குவேஷன் half mv². கரெக்டா? அதுக்கப்புறமா இங்க இருக்கிற பிளேட் அது என்ன பண்ணுச்சு? தடுத்து நிறுத்துச்சா? இப்ப தடுத்து நிறுத்துறது என்ன தெரியுமா? ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியல் எனர்ஜி. இது யார் தெரியுமா? பொட்டென்ஷியல் இருந்தாலே எனர்ஜி ஈவி. எலக்ட்ரான் வோல்ட் உனக்கு தெரியுமே, எங்கெல்லாம் பொட்டென்ஷியல் இருக்கோ, எங்கெல்லாம் சார்ஜ் இருக்கோ, அங்க இருக்கிற எனர்ஜி பேர் என்ன? ஈவி. இங்க நாட்ன்றதுனால ஈவி நாட். கரெக்டா? இந்த ஒரு ஈக்குவேஷன் ஒட்டுமொத்த லெசனே முடிச்சலாம். திரும்ப சொல்றேன் பாரு. சரி, ஹெச் நியூன்ற எனர்ஜி படுது, அதனால half mv² எலக்ட்ரான் ஓடி வருது, அதனால ஈவி நாட் தடுத்து நிறுத்தியாச்சு. நீங்களே சொல்லுங்க பாக்கும். இது யாரு? ஃப்ரீக்வன்சி. இது யாரு? வெலாசிட்டி. இது யாரு? கைனடிக் எனர்ஜியா? ரெண்டு வார்த்தை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்டென்சிட்டிக்கும் ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியலுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. ஆனா கைனடிக் எனர்ஜி ஆஃப் எலக்ட்ரானுக்கும் ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியலுக்கு என்ன சம்பந்தம்? புரியுதா? கைனடிக் எனர்ஜி ஆஃப் எலக்ட்ரான் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியல். கேட்கலாமா? அப்ப இந்த கிராஃப்ல இருந்து ரெண்டு கன்க்ளூஷன் கத்துக்கிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் கிராஃப்ல என்ன கத்துக்கிட்டீங்க? இன்டென்சிட்டியும் போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட்டும் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல். ஃபர்ஸ்ட் கிராஃப். ரெண்டாவது கிராஃப்ல ரெண்டு விஷயம் கத்துக்கிட்டீங்க. சார், இன்டென்சிட்டிக்கும் ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியலுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்ல. அடுத்தது கைனடிக் எனர்ஜிக்கும் ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியலுக்கு என்னடா சம்பந்தம்? டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல். கத்துக்கிட்டீங்களா? இன்னும் கொஞ்சம் மாத்தி சொல்லுங்க. ஃப்ரீக்வன்சிக்கும் கைனடிக் எனர்ஜிக்கு என்ன சம்பந்தம்? சொல்லு, பார்த்து சொல்லு. ஃப்ரீக்வன்சிக்கும் கைனடிக் எனர்ஜி என்ன சம்பந்தம்? ஈக்குவல் டு போட்டாலே என்ன அர்த்தம்டா? ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ இருக்கு. டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனலா? சொல்லுங்க பாக்கும். ஃப்ரீக்வன்சி நிறைய பட்டுதுன்னா எலக்ட்ரான் வேகம் ஓடுமா? திருடனை போலீஸ் துரத்திட்டு போற மாதிரி. போலீஸ்ன்றது ஃப்ரீக்வன்சி, திருடன்றது எலக்ட்ரான். ஃப்ரீக்வன்சி நிறைய வந்ததுன்னா போலீஸ் ஃபாஸ்டா போறாருன்னு அர்த்தம். அப்ப எலக்ட்ரான் மாட்டாம இருக்கணும்னா அதுவும் என்ன? திருடன் வேகமா ஓடி ஆகணும். அப்ப ஃப்ரீக்வன்சி டைரக்ட்லி கைனடிக் எனர்ஜியா? எக்ஸாம் அல்ல உனக்கு மறந்துட்டா கண்ண மூடி இந்த யோசிச்சு இந்த ஈக்குவேஷன் அந்த கொஸ்டின் பேப்பர் பக்கத்துல எழுதிட்டு அவன் என்ன கேட்கலாம்? கொஸ்டின் கேட்கலாம். இந்த ஈக்குவேஷன் frequency is directly proportional to kinetic energy. Kinetic energy is directly proportional to stopping potential. Frequency is directly proportional. என்ன கத்துக்கிறீங்க? லைட்டோட ஃப்ரீக்வன்சி அதிகமா இருந்தா ஒன்னும் இல்லடா, வேகமா ஓடி வரான். நீ போய் தடுத்து நிறுத்துற, உன்னால தடுத்து நிறுத்த முடியுமா? அவன் ரொம்ப பலமா இருக்கான்னு வச்சுக்கேன், கஷ்டமா தானே இருக்கு. அவன் பலத்துக்கு ஈக்குவலா நீ ஸ்டாப் பண்ணாதான் அவனால நிக்க முடியுமா? அப்ப ஃப்ரீக்வன்சி அதிகமாக அதிகமாக ஸ்டாப்பிங் பண்றது அதிகமா தானே வேணும். நீ 50 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடி வரனா உன்னை தடுத்து நிறுத்தத்துக்கு வீணா ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் 100 கிலோமீட்டர்னா இன்னும் அதிகமா வேணும், 200 இன்னும் அதிகமா வேணும். இப்போ இந்த கிராஃப்ல இருந்து இந்த ஈக்குவேஷன்ல இருந்து எனக்கு 3-4 விஷயம் நீங்க சொல்லணும். ஃபர்ஸ்ட் கிராஃப்ல இன்டென்சிட்டியும் போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட்டும் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல். ரெண்டாவது கிராஃப்ல இன்டென்சிட்டிக்கும் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியலுக்கும் சம்பந்தமே இல்லை. மூணாவது கிராஃப் நான் என்ன போகல. இந்த ஈக்குவேஷன்ல கைனடிக் எனர்ஜி இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல், frequency is directly proportional to stopping potential, frequency is directly proportional to kinetic energy. இந்த மூணு விஷயத்தை கண்டிப்பா நல்லா கத்துக்கணும். சரிதா? ரைட். மூணாவது கிராஃப் போலாமா? நல்லா கத்துக்கிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் கிராஃப் யாருக்கு டிராப் பண்ணி இன்டென்சிட்டியும் போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட். யார் ரெண்டு பேரும் ஆட்டோ தொட்டு வெளில உட்கார வச்சீங்க? பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ். எக்ஸலன்ட். செகண்ட் கிராஃப் யாருக்கும் டிராப் பண்ணி மத்த ரெண்டு பேரையும் வெளியில உட்கார வச்சீங்க. கரெக்டா? மூணாவது கிராஃப் யாருக்கும் டிராப்? செம்மையா இருக்கு பாருங்க. மூணாவது கிராஃப் யாருக்கும் டிராப் பண்ணும். கண்டிப்பா போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட் இருக்குமா? மூணு கிராஃப்ல இருந்து கண்டிப்பா தியரி கொஸ்டினும் ஒரே ஒரு நியூமரிக்கல் தான் இருக்கு, அதையும் நான் உனக்கு கத்து கொடுத்துறேன். The graph is drawn between frequency, potential difference, photoelectric current. சரி, எங்களை ஏமாத்திட்டீங்க. மூணாவது கிராஃப் 3 பேருக்கு போகணும்னு நீங்க சொல்லவே இல்லை. உனக்கு புரிதலுக்காக 2 பேர் வெளில உட்கார வச்சா 2 பேர் விட்டுனா. மூணாவது கிராஃப் ரொம்ப ரொம்ப நான் நல்லா கத்து கொடுக்குறேன், நல்லா கத்துக்க ட்ரை பண்ணு. மூணாவது கிராஃப் 3 பேருக்கு டிராப் பண்ணணும். frequency, potential difference between the plates,
போட்டோ எலக்ட்ரிக். என்ன சார் பண்ண போறோம்? கேப்ல கவனிங்க. இன்டென்சிட்டி கான்ஸ்டன்ட். அப்ப வெளியில ஒரு ஆளை தான் உட்கார வைக்க முடியும், கரெக்டா? இன்டென்சிட்டி இஸ் கெப்ட் கான்ஸ்டன்ட். நான் கிராஃப் 4 பேரை இன்ட்ரோடியூஸ் பண்ண உங்களுக்கு, 2 பேருக்கு கிராஃப் டிரா பண்ணணும், 2 பேரை வெளில உட்கார வைக்கணும். ஆனா இந்த கிராஃப் மட்டும் 3 பேருக்கு டிரா பண்ணணும், ஒரு ஆளை வெளியில உட்கார வைக்கணும். சரிதா? ரைட், பாருங்க. கேப்ல கவனிங்க. இந்த இடம் இட் அட்டைன் சேச்சுரேட்டட் வேல்யூ. போன கான்செப்ட் போயிடுங்க. இட் அட்டைன் சேச்சுரேட்டட் வேல்யூ, ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல். இது V0. ஓகே. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி frequency is directly proportional stopping potential. இது யாருன்னு சொல்லுங்க. 7 வண்ணங்கள். விப்ஜிஆர். யாருக்கு வேவ்லென்த் அதிகம்? ரெட். கிளியர்னு இருக்கு. வேவ்லென்த் அதிகமா? வயலட்டுக்கு வேவ்லென்த் ரொம்ப ரொம்ப கம்மியா? யாருக்கு frequency அதிகம்? frequency of violet greater than frequency of green greater than frequency of red. எடுத்துக்கிறீங்களா? நான் ஒரு 3 மட்டும் எடுத்துக்கிறேன். frequency யாருக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும்? வயலட்டுக்கு. அடுத்தது கொஞ்சம் கம்மியா இருக்கிறது கிரீனுக்கு. ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிறது நீங்க சொல்லுங்க. இங்க இருந்து 3 லைட் வருது, 3 கலர் வருது. ஃபர்ஸ்ட் ஒன் யாரு, செகண்ட் ஒன் யாரு, தேர்ட் ஒன் யாரு கண்டுபிடிக்கணுமா? அது கண்டுபிடிச்சு என்ன பண்ணுவீங்க? frequency is directly stopping potential. யாருக்கு frequency கம்மியா இருக்கு? ரெட்டுக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் லைன் யாருங்க? frequency of red. அப்ப இது யாரு? ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் ரெட்டா? ரெட் நம்ம எழுதக்கூடாது, புரிதலுக்காக நான் இதை சொல்லி கொடுத்துருக்கேன். விப்ஜிஆர்லாம் உங்க ஸ்கூல் புக்ல எல்லாம் யூஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. 1 2 3 தான் எழுதியிருப்பாங்க. இப்போ V3 V2 V1 சாரி நியூ ஒன். ரெண்டாவது frequency 2 V02 frequency 3 V03. என்ன கத்துக்கிறீங்க? யாருக்கு frequency அதிகமா இருக்கோ அவங்களுக்கு ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் அதிகமா இருக்கு. பாருங்க, frequency 3 தானே அதிகமா இருக்கு, அப்ப அதோட ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் தான் அதிகமா இருக்கணும். இப்ப இந்த கிராஃப் யாருக்கு யாருக்கு டிரா பண்ணிருக்கோம் நம்ம? பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ், frequency, போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட், மூணுத்துக்கு டிரா பண்ணுமா? இந்த கிராஃப் ரொம்ப நல்லா கத்துக்கோங்க. இந்த இடம் போட்டோ எலக்ட்ரிக். இப்போ ஃப்ரீக்வன்சிக்கும் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியலுக்கு என்ன ரிலேஷன்ன்றது தான் அந்த கொஸ்டின். அதனால V03 is greater than V02 is greater than V01. அப்படியே டிக் பண்ண வேண்டியதான். இப்போ ஹெச்னியோட லைட் படுது, half me ஸ்கொயர்ன்ற எலக்ட்ரான் வெளியிடுது, அதை கிழித்து நிறுத்துறது EV0. இந்த 3 கிராஃப்ல இருந்தும் நீங்க முழுசா கத்துக்கிட்டது இந்த ஒரு ஈக்குவேஷன் தான். ஹெச்னியோட லைட் படுது, half me ஸ்கொயர்ன்ற எலக்ட்ரான் வெளியில வருது, கிழித்து நிறுத்தினது EV0. சரிங்களா? ஒரு நிமிஷம் என்ன பாரு. இந்த 3 கிராஃபோட கன்க்ளூஷன் உங்களோட போர்டுக்கு 3மே தனித்தனியான கொஸ்டின் தான். நான் என்னெல்லாம் உனக்கு இதோட கன்க்ளூஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கவனமா கவனிங்க. தியரி கொஸ்டினா கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் கிராஃப்ல போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட்டுக்கும் இன்டென்சிட்டிக்கு என்னமா சம்பந்தம்? டைரக்ட்லி ப்ரொபோர்ஷன். ரெண்டாவது கிராஃப்ல இன்டென்சிட்டிக்கும் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியலுக்கும் என்னடா சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் கிடையாது. அடுத்தது எலக்ட்ரானோட வேகம் அதிகமாக அதிகமாக ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் நீங்க அதிகமா கொடுக்கும். அப்படின்னா கைனடிக் எனர்ஜி ஆஃப் எலக்ட்ரான் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல். மூணாவது கிராஃப்ல ஃப்ரீக்வன்சிக்கும் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியலுக்கு என்னடா சம்பந்தம்? டைரக்ட்லி. லைட்டோட ஃப்ரீக்வன்சி கம்மியா இருந்தா தடுத்து நிறுத்துறதுக்கு நீங்க கம்மியான ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் கொடுத்தா போதும், கரெக்டா? நிறைய ஃப்ரீக்வன்சி இருந்தா நிறைய எனர்ஜி வரும், நிறைய எனர்ஜி வந்தா அதை தடுத்து நிறுத்துறதுக்கு நீங்க நிறைய ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் கொடுக்கணும். கேப்ல கவனிங்க, இங்க நீங்க ஒரு தப்பு பண்ணுவீங்க. ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் எனர்ஜின்னு சொன்னாதான் EV0. ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் மட்டும் சொன்னா V0. அதனால கொஷினை ஒழுங்கா பார்க்கணும். EV0 equal to some value. அப்ப V0 வேணும்னா by E. தெரியுதா? சொல்றது உனக்கு புரியுதா? EV0 equal to 3.2 into 10 power minus 19. V0 எவ்வளவு? 2. எப்படி சொல்றீங்க? 3.2 into 10 power minus 19 by E. 1.6 into 10 power minus 19. கேன்சல் ஆயிடுச்சுன்னா 2 தானே? அப்போ அவன் கொஸ்டின் பேப்பர்ல ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல்னு கேட்டா V0 கண்டுபிடி, ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் எனர்ஜின்னு கேட்டா இன்னொரு முக்கியமான விஷயம் இங்க பாரு. நான் ஒரு கொஸ்டின்ல பார்த்தேன், ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் எனர்ஜி ஈக்குவல் டு 4 எலக்ட்ரான் வோல்ட். ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல்
சொல்லு, நீதான் தைரியமான ஆளாச்சே, சொல்லு. ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் எனர்ஜி 4 electron volt. ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் 4 voltடா. சரிதா? அவன் என்ன பண்ணுவான், ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் எனர்ஜி கொடுத்துருவான். V0 ரிலேட்டடா கொஸ்டின் இருக்குவாங்க. அப்போ ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் எனர்ஜி என்ன கொடுக்குறாங்களோ அதுல இருந்து எடுத்துட்டீங்கன்னா ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் ஆயிடும். கரெக்டா? நீங்க புதுசா கத்துக்கனால பொறுமையா லேர்ன் பண்ணிக்கோங்க. ரைட்டா? சோ 3 கிராஃப் நல்லா கத்துக்கிட்டீங்களா? ரைட். ஒரே நிமிஷம் பக்கத்துல தண்ணி பாட்டில் தான் எடுத்து குடிச்சுக்கோ. நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். கிஷோர், ஜனனி, கைலாஷ், காவ்யா, கீர்த்திவாசன், கிருத்திகா பேசினது கிளியர் அப்ப உங்களுக்கு? சுபா? ஒரு 2 minutes பாரு. அதனாலதான் சும்மா பேசலாம். கொஞ்ச நேரம் கவனிச்சுட்டே இருக்கீங்க பாரு. கிருத்திகா, கைலாஷ், நித்யபிரியா, ஷாலு, ராதாகிருஷ்ணன், அபிராமி, சோஃபியா, சௌமியா. குட். நம்ம கான்செப்ட் நோட்ஸ் ஒழுங்கா படிச்சீங்கன்னா சூப்பரா சம்ம சால்வ் பண்ணிடலாம். ரைட்டா? ஓகே. உனக்கு கிளியர்? அவனுக்கு குட். உனக்குடா? உனக்குமா? ரைட். இது பண்ணிட்டுமா? ஐன்ஸ்டீனோட போட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன். ஐன்ஸ்டீனோட போட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன். நான் இது ஃபர்ஸ்ட் 20% ஆஃப் லெசனை முடிச்சிருக்கேன். 3 கிராஃப் ஃபர்ஸ்ட் 20% முடிஞ்சிச்சு. நான் சொன்னல குட்டி கோண்டு லெசன் கண்டிப்பா 2 கொஸ்டின் ஈஸியா இருக்கிற லெசன்ல மிஸ் பண்ணவே கூடாது. இந்த ரே ஆப்டிக்ஸ் மாதிரி, வே ஆப்டிக்ஸ் மாதிரி கொஞ்சம் டஃபா இருக்கிற லெசன்ல ஒரு கொஸ்டின் மிஸ் ஆகுதுன்னா கூட ஏற்றிக்கலாம். சரி கொஸ்டின் டஃபா இருக்கு பரவாயில்லன்னு. இந்த மாதிரி லெசன்ல எல்லாம் கண்டிப்பா மிஸ் ஆகக்கூடாது. கொஞ்சம் எஃபர்ட் போட்டு படிக்கிறது நல்லது. கரெக்டா? ரைட். அடுத்தது ஐன்ஸ்டீனோட போட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன். ஐன்ஸ்டீனோட போட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன் உங்க போர்டுல 5 மார்க் கொஸ்டின். நமக்கு 3 ஈக்குவேஷன் தேவை. நீட் அண்ட் ஜேஇ பிசிக்ஸ் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன், மிடில் ஒரு ஈக்குவேஷன், ஃபைனல் ஒரு ஈக்குவேஷன். இதை வச்சுதான் சும்மா பண்ணும். ரைட்டா? நான் உனக்கு பிரமாதமா எல்லாத்தையும் கத்து கொடுத்தேன். இது வந்து ஒரு மெட்டீரியல், ஒரு மெட்டல் சர்ஃபேஸ். இந்த மெட்டல் சர்ஃபேஸ்ல நடு வீட்ல சேர் போட்டு உட்காந்துருக்கு. நீதான் எலக்ட்ரான். நீதான் எலக்ட்ரான். கரெக்டா? லைட் ரேஸ் ஃபால்ஸ் ஆன மெட்டல் சர்ஃபேஸ். லைட்டோட எனர்ஜி 100 ரூபாய். நான் 100 ரூபான்னு சொல்றது யாரமா சொல்றேன்? ஹெச் நியூ. லைட்டோட எனர்ஜி ஹெச் நியூ. 100 ரூபாய் கொடுத்தேன்ல, அதுல 50 ரூபாய் என்ன தெரியுமா பண்ணும்? உன் வீட்டுக்குள்ளார இருக்கிற ஒன்ன புடிச்சு தரன்ட்டு வாசப்படியில இழுத்துட்டு வர்ற வரைக்கும் 50 ரூபாய் செலவு பண்ணிடும். திருப்பி உன் பாக்கெட்ல ஒரு 50 ரூபாய் கொடுத்து ஓட விடும். அப்படின்னு என்ன அர்த்தம்? வீட்டுக்குள்ளார எலக்ட்ரான் இந்த சர்ஃபேஸ் வர்றதுக்கு 50% ஆஃப் எனர்ஜியும், சர்ஃபேஸ்ல வந்தத ஓட விடுறதுக்கு ஒரு 50% ஆஃப் எனர்ஜியும் யூஸ் ஆகும். கரெக்டா? சரி, இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. ஹெச் நியூன்ற லைட் எனர்ஜி மெட்டல் சர்ஃபேஸ்ல படும் பொழுது உள்ளுக்குள்ளார எலக்ட்ரான் வாசப்படிக்கு வருது பத்தியா? அதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஒர்க் ஃபங்க்ஷன். உங்க போர்டுல சூப்பரான 2 மார்க் கொஸ்டின். வாட் இஸ் ஒர்க் ஃபங்க்ஷன்? கவனமா கவனி. த மினிமம் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி needed to liberate the electron from metal surface. ஒரு சின்ன வேர்ட் கூட மாத்திரப்ப உங்க என்சிஆர்டி ஸ்டேட் பண்றாரு. The minimum amount of energy needed from the material surface, metal surface. உள்ளுக்குள்ளார இருக்கிற எலக்ட்ரான வாசப்படிக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ எனர்ஜி வேணுமோ அதுக்கு பேரு தான் ஒர்க் ஃபங்க்ஷன். கரெக்டா? அப்போ கேர்ஃபுல்லா கவனிங்க. ஹெச் நியூன்ற லைட் எனர்ஜி பட்டுது, அதனால டபிள்யூன்ற ஒர்க் ஃபங்க்ஷனும் ஹாஃப் எம்வி ஸ்கொயர்ன்ற கைனடிக் எனர்ஜியும் வந்துச்சு. டேய், ஐன்ஸ்டீனோட ஈக்குவேஷன் சொன்னாங்கன்னா டக்குன்னு நீங்க இதை தான் யோசிக்கணும். ஹெச் நியூன்றது 100 ரூபாய், டபிள்யூன்றது ஒர்க் ஃபங்க்ஷன், ஹாஃப் எம்வி ஸ்கொயர். கரெக்டா?
உங்களுக்கு தெரியுமா எப்பவுமே W half mv ஸ்கொயர் ஈக்குவலா தான் இருக்கும். ஏன் 50% ஆஃப் எனர்ஜி இது, 50% ஆஃப் எனர்ஜி இது. உங்க புக்ல இந்த ஈக்குவேஷன் எப்படி இருக்குன்னா 5 பிளஸ் half mv ஸ்கொயர், ஸ்டேட் போர்ட்ல டபிள்யூன்னு இருக்கும், என்சிஆர்டில 5 இருக்கும். 5 ஒர்க் ஃபங்க்ஷன் தான், டபிள்யூனால ஒர்க் ஃபங்க்ஷன் தான். இருக்கும் கரெக்டா. ஒர்க் ஃபங்க்ஷன் பேர் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அப்ப ஐன்ஸ்டீனோட போட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன் HNO ஈக்குவல் டு 5 பிளஸ் half mv ஸ்கொயர். நான் 2-3 புது புது வார்த்தைகள் உங்களுக்கு இன்ட்ரோ கொடுத்தேன் ஞாபகம் இருக்கு. ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் ஒரு வார்த்தை சொன்னேன், இன்டென்சிட்டின்னு ஒரு வார்த்தை சொன்னேன், ஃப்ரீக்வன்சின்னு ஒரு வார்த்தை சொன்னேன் கரெக்டா. அதே மாதிரி இங்க என்ன சொல்லியிருக்கேன், ஒர்க் ஃபங்க்ஷன் சொல்லியிருக்கேன், இன்னொரு வார்த்தையும் சொல்லும், த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி கரெக்டா. ஃப்ரீக்வன்சி தெரியும் சார், எங்களுக்கு ஃப்ரீக்வன்சி தெரியும், லைட்னால ஃப்ரீக்வன்சி இருக்கும், வேவ் லென்த் இருக்கும். த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சினா எங்களுக்கு தெரியாதே சார், எப்படி சார் கத்துக்கிறேன் பாருங்க. இதுதான் த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி. த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சினா என்ன தெரியும், இது ஒரு லிமிட். இதுக்கு கீழே போனா ஒரு விஷயம் நடக்காது, இதுக்கு மேல போனா ஒரு விஷயம் நடக்கும் கரெக்டா. 100 டிகிரியில தண்ணி கொதிச்சு ஸ்டீமா வெளில வரும், 99 டிகிரியில அப்படியே இருக்கு. அப்ப 100 டிகிரின்றது கிரிட்டிக்கலா. மதில் மேல ஒரு பூனை நிக்குது, இப்படி குதிச்சா உன் வீட்டு குதிக்க போகுது, இப்படி குதிச்சா எங்க வீட்டு குதிக்க போகுது. நம்ம 2 பேரோட பக்கத்து பக்கத்து ஊர்ல இருக்கான்னு இது ஒரு ஒரு எக்ஸாம்பிள் அவ்வளவு. இங்க இருக்கிறது எப்படி குதிக்கிறது, இங்க இருக்கிறது கிரிட்டிக்கல் சிச்சுவேஷன் அர்த்தமா. த்ரெஷோல்டும் கிட்டத்தட்ட கிரிட்டிக்கல் மாதிரி தான். என்ன சார் சொல்லுது, இட் இஸ் அ மினிமம் ஃப்ரீக்வன்சி. காலையில வாங்கு, it is a minimum frequency. Below this frequency, photoelectric effect stops. Above this frequency, photoelectric effect occurs. Below this frequency, photoelectric effect stops. However, a greater intensity may be. நீ என்னதான் இன்டென்சிட்டி கொடுத்தாலும் 40 ஃப்ரீக்வன்சிக்கு கீழே போயிடுச்சுன்னா போட்டோஎலக்ட்ரிக் எஃபெக்ட் நடக்காது. அதே 41 போயிடுச்சுன்னா போட்டோஎலக்ட்ரிக் எஃபெக்ட் நடக்கும். ஒரு 2 மார்க் கொஸ்டின்ரா, வாட் இஸ் த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி? Threshold frequency is the minimum frequency. Below this frequency, photoelectric effect stops. Above this frequency, photoelectric effect occurs. That minimum frequency is called as threshold frequency. அப்ப கவனமா கவனிங்க, frequency threshold frequency இருந்ததுன்னா kinetic energy 0. ஏன் கண்டுபிடிங்க, ஏன்னா photoelectric effect நடக்காது, நடந்தாதானே எலக்ட்ரான் உள்ள வரும். எப்படி எலக்ட்ரான் உள்ள வரும், அப்ப 0 கொடுத்துலாமா. அப்போ டேய் நீட் பிசிக்ஸ் பசங்க கவனிங்க, இந்த ரிலேஷன்ல நீங்க கண்டிப்பா சம போடணும். என்ன தெரியுமா கேட்பாங்க, ஒர்க் ஃபங்க்ஷனை கொடுத்துட்டு த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி கேட்பாங்க. த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சியை கொடுத்துட்டு ஒர்க் ஃபங்க்ஷன், எப்பெல்லாம் த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி ஒர்க் ஃபங்க்ஷன்ற வார்த்தையை படிக்கிறியோ அப்பெல்லாம் இந்த ஈக்குவேஷன் உனக்கு டக்கு டக்குன்னு ஞாபகம். ஹெச் நியூ நாட் ஈக்குவல் 5 நாட். இதை எடுத்துட்டு வந்து நீங்க சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஹெச் நியூ ஈக்குவல் டு ஹெச் நியூ நாட் பிளஸ் ஹாஃப் எம்வி ஸ்கொயர். ஒத்துக்கிறீங்களா? அடுத்தது ஹெச் நியூ மைனஸ் நியூ நாட் ஈக்குவல் டு ஹாஃப் எம்இ ஸ்கொயரா. டேய் ரெண்டாவது கட்டத்தை போட்டு விடுறான், ஐன்ஸ்டீனோட போட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன். இப்ப இது யாரு சார், ஐன்ஸ்டீனோட போட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன் இப்படிதான் ஸ்டார்ட் ஆகும். இப்படிதான் முடியுமா, இந்த முடியல. நியூ மைனஸ் நியூ நாட் ஈக்குவல் டு ஹாஃப் எம்இ ஸ்கொயரா. இதுல என்ன தெரியுமா சம் கேட்பாங்க, ஃப்ரீக்வன்சி கொடுத்துருவாங்க, த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி கொடுத்துருவாங்க, கைனடிக் எனர்ஜி ஆஃப் எலக்ட்ரான் கேட்பாங்க. ஒண்ணுமே இல்லையே, ஹாஃப் எம்இ ஸ்கொயர் தானே இது. அப்ப ஹெச் நியூ மைனஸ் நியூ சப்ஸ்டிட்யூட் சால்வ் பண்ணிக்கலாமா. பட் கண்டிப்பா இதுல சம் இருக்கு, நான் அனுப்பிச்ச பேப்பர்ல இருக்கு, பிராக்டிஸ் பண்ணிக்கணும். ஹெச் நியூ மைனஸ் நியூ நாட் ஈக்குவல் டு ஹாஃப் எம்இ ஸ்கொயர். சரிங்க சார், புரிஞ்சிருச்சு. இதை கொஞ்சம் வார்த்தையா சொல்லி கொடுங்க. கேப்ல கவனிங்க, ஹெச் நியூ மைனஸ் நியூ நாட் ஈக்குவல் டு இவி நாட்டடா. புரியல, கைனடிக் எனர்ஜிடா கரெக்டா. அப்ப நியூன்றது வெறும் ஃப்ரீக்வன்சி, நியூ நாட்ன்றது த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி. நீ கவனிச்சு சொல்லு, எந்த ஃப்ரீக்வன்சி அதிகமா இருக்கு? வா ஃப்ரீக்வன்சி தான் அதிகமா இருக்கு, த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி அதிகமா இருக்க கூடாது. நான் ஒரு 2-3 கொஸ்டின் கேட்கிறேன், பதில் சொல்ல ட்ரை பண்ணி. இல்லையா, பதில் சொல்லுங்க. இது 1ஆம் நம்பர் பாக்ஸ், இது 2ஆம் நம்பர் பாக்ஸ். எந்த கண்டிஷன்ல போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் நடக்கும்? ஒன் டைம் முடிஞ்சு போச்சு, டக்குன்னு சொல்லு. நடக்கும். ஏன், எந்த கண்டிஷன்ல போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் நடக்கும்? சொல்லு சொல்லு. ஃபர்ஸ்ட்ல வா வாய் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி 2ன்னு சொல்லிச்சு,
ஓ அது வேற வாய் இல்ல, சொல்லுப்பா. ஏய் ஃபர்ஸ்ட்ல தானே நடக்கும். ஏன் த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சியை விட வார்ம் ஃப்ரீக்வன்சி அதிகமா இருந்தாதான் போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் நடக்கும். ஓஏ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்துப்பாரு. எந்த ஈக்குவேஷன்ல போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் அக்வர்ஸ்னு கேட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. உன்னை குழப்பி விட்டுருப்பாங்க. ஃப்ரீக்வன்சி பெருசா இருக்கணும், அது மட்டும் தான் உன் ஞாபகத்துல இருக்கணும். அப்ப வேவ்லென்த் கம்மியா இருக்கும். உனக்கே தெரியும் ஃப்ரீக்வன்சி வேவ்லென்த் என்ன ஆச்சு, இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷன். அப்ப த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி கம்மியா இருந்து த்ரெஷோல்டு வேவ்லென்த் அதிகமா இருந்ததுன்னா போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் நடக்கும். இந்த கண்டிஷனுக்கு போட்டோ எலக்ட்ரிக் நடக்காது. அப்ப இதை மட்டுமாவது நல்லா படிச்சுக்கோங்க. போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் அக்கர்ஸ் when warm frequency, லைட்டோட frequency is greater than threshold frequency. கரெக்டா? ரைட், இதுல நடக்கும். மறுபடியும் இங்க வாங்கல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி h nu equal to kinetic energy equal to ev நாட்னு சொல்லி கொடுத்தனா, இந்த கைனடிக் எனர்ஜிக்கு பதிலா இங்க எழுதலாமா இதை? அப்போ ஒரு பிரமாதமான ஈக்குவேஷனை தேடி போறீங்க. ஈக்குவல் டு ev நாட் சரிங்களா? 19ஓட அடுத்த ஈக்குவேஷன் h nu minus nu நாட் ஈக்குவல் டு ev நாட். கத்துக்கிட்டீங்களா? இங்க ஆரம்பிக்கிறோம், திரும்ப இங்க வரும், மறுபடியும் கண்டிஷன் எழுதுறோம், மறுபடியும் இங்க வந்துடுறோமா? நல்லா கத்துக்கிட்டீங்களா? அது அப்படியே சூப்பரா புக்ல டெரைவ் பண்ணி வச்சிருக்கேன் நம்ம நோட்ஸ்ல. அதனால ஜஸ்ட் கத்துக்கோங்க. அடுத்தது உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கறேன், பதில் சொல்லு. ஃப்ரீக்வன்சி கொடுத்துட்டேன், த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி கொடுத்துட்டேன், ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் கேட்கறேன், என்ன பண்ணுவீங்க? h by e nu minus nu நாட் equal to v நாட். கரெக்டா? இந்த ஃபார்முலால போய் சம்ம தேடி பாரு, அப்படியே இருக்கு. ஃப்ரீக்வன்சி கொடுத்துருவாங்க 50 ஹெர்ட்ஸ், த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி 40 ஹெர்ட்ஸ், பிளாங்க் கான்ஸ்டன்ட் தெரியும், பை e போட்டீங்கன்னா h by e அந்த பக்கம் வந்துடும். v நாட் கேட்கலாமா? v நாட்ன்றது யாருங்க? ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல். அப்போ லைட்டோட ஃப்ரீக்வன்சி தெரியும், ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் தெரியும், சாரி த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி தெரியும், ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் வேணும். h nu minus nu நாட் equal to ev நாட், e அந்த பக்கம் கீழே போயிடுச்சு. சார் அதை கொஞ்சம் நல்லா புரிய வைங்க. இங்க பாருங்க, ஏய் கவனமா கத்துக்கடா. h c by lambda minus c by lambda நாட் equal to ev நாட். நான் என்ன பண்ணிருக்கேன்னு சொல்லுங்க? நியூ உடச்சாச்சு. நியூக்கு பதிலா c by lambda. கரெக்டா? நியூக்கு பதிலா c by lambdaவா? ஓ, ஒரு ஒரு சூப்பரான ஈக்குவேஷன் தேடி போயிட்டு இருக்கீங்க. இது புரிஞ்சிச்சா பாருங்க. ஹெச்சி எதுக்கு வெளில போட்டுனா எனக்கு யார் வேணும்னு தேடி போயிட்டு இருக்கு? வி நாட் தானே வெளியே தேடி போயிட்டு இருக்கேன். அப்போ வி நாட் ஈக்குவல் டு ஹெச் சி பை இ 1 by lambda மைனஸ் 1 by lambda நாட்டு. கொஞ்சம் கவனிச்சு பாரு, இதையும் பாரு, இதையும் பாருங்க. வெறும் ஃப்ரீக்வன்சி த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி கொடுத்தாங்கன்னா இந்த ஃபார்முலால சம போடணும். லைட்டோட வேவ் லென்த் லாம்டா கிவன், த்ரெஷோல்டு வேவ் லென்த் லாம்டா நாட்டும் கொடுத்துட்டாங்க. அப்ப இந்த ஃபார்முலாக்கு போகணும். இந்த ஃபார்முலாக்கு போகணுமா? இப்ப வி நாட் ஈக்குவல் டு ஹெச் சி பை இ 1 by lambda மைனஸ் 1 by lambda. பதில் சொல்லுங்க. லாம்டா பெருசா இருக்கணுமா, லாம்டா நாட் பெருசா இருக்கணுமா போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் நடக்கிறது? லாம்டா லாம்டா நாட் தான் பெருசா இருக்கும். மறுபடியும் சொல்ல போறேன், நான் தான் சொன்னல ஃப்ரீக்வன்சி பெருசா இருக்கணும் ஞாபகம் வச்சிங்கன்னு சொன்னேன். அப்ப வேவலென்த் சின்னதா தானே இருக்கணும். அப்ப வேவலென்த் சின்னதா இருக்கணும், லாம்டா நாட் பெருசா இருக்கணுமா? கரெக்டா? திரும்ப திரும்ப குழப்பக்கூடாது, நல்லா கத்துக்கணும். அதனாலதான் இங்க பாருங்க, லாம்டா நாட் பெருசா இருக்கணும், இங்க வந்துருமா? டேய் மைனஸ்க்கு அப்புறம் இருக்கிறதுனால சின்னதா இருக்கு, ஃபார்முலாவை பார்த்து கண்டுபிடிச்சலாமே. இங்க பாருங்க, மைனஸ்க்கு அப்புறம் இருக்கிறது யாரு? நியூ நாட் கம்மியா இருந்தா போட்டோ எஃபெக்ட் நடக்கும். லாம்டா நாட் இந்த பக்கம் வந்தது, லாம்டா இந்த பக்கம் போயிடுது. மைனஸ்க்கு அப்புறம் யாரு இருக்கா? லாம்டா தானே இருக்கு. இப்ப லாம்டா கம்மியா இருக்கணும், நியூ நாட் கம்மியா இருக்கணும். இப்படி கம்மியா இருந்துச்சுன்னா தான் போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் நடக்கணும். புரிஞ்சுக்கணும். கத்துக்கிட்டீங்களா? இந்த ஃபார்முலால பாருங்க சார், நியூ பெருசா இருக்கணும், இங்க லாம்டா சின்னதா இருக்கணும். நியூ பெருசா இருக்கணும், லாம்டா சின்னதா இருக்கும். அப்படி இருந்தா போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் நடக்குமா? ஒரு சூப்பரான மேஜிக். ஹெச் யாரு? பிளாங்க் கான்ஸ்டன்ட். சி யாரு? ஸ்பீட் ஆஃப் லைட். இ யாரு? யாருன்னு கேக்குறீங்க? உங்களுக்கு தெரியாதுன்னு கேக்குறீங்க, எனக்கு தெரியுதுப்பா, உன்கிட்ட கேக்குறேன். ஹெச் பிளாங்க் கான்ஸ்டன்ட் 6.626 into 10 power minus 34. சி ஸ்பீட் ஆஃப் லைட். இ சார்ஜ் ஆஃப் அன் எலக்ட்ரான். கரெக்டா? இப்போ சால்வ் பண்ணீங்கன்னா பாருங்க பாருங்க பாருங்க, 12400 ஆம்ஸ்ட்ராங் 1 by lambda மைனஸ் 1 by lambda நாட். உன் வேலையை நான் எவ்வளவு சிம்பிள் ஆக்கியிருக்கேன் பாரு. நான் 4
ஏற்கனவே புக்ல இருந்து பார்த்தது தான் அது, நான் வந்து சால்வ் பண்றேன். ஹெச் சி பை இயா. ஹெச் எவ்வளவு தெரியுமா? 6.626. சி தெரியும், 3 into 10^8. 6.6ஐயும் 3ஐயும் மல்டிப்ளை பண்ணினா கண்டிப்பா 20 தான் வரும். 6 3s are 18. 0.6 அது ஒரு 18, 1.8, 19.8 பிராக்ஷன் எல்லாம் போடும்பொழுது கண்டிப்பா 20 வந்துருமா? எங்கெல்லாம் நீங்க ஹெச்சி பாக்குறீங்களோ அங்கெல்லாம் 20 into 10^-26. கவனி, ஹெச்சி எப்பவுமே 20 into 10^-26 மறந்துடாது. 6.626 into 10^-34, 3 into 10^8 சால்வ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா 20 into 10^-26. இது கூட பை 1.6 into 10^-19 சால்வ் பண்ணீங்கன்னா சரியான வேல்யூ 12375. சம் போடுறதுக்காக அவங்களே 12400 எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. 12375 ஆம்ஸ்ட்ராங், 375. 375 400 பக்கத்து பக்கத்துல. அப்ப ப்ராப்ளம் சால்விங் ஈஸியா இருக்குமா? இப்போ ப்ராப்ளம் சால்விங்ல இந்த ஆம்ஸ்ட்ராங்க்கு பதிலா நீங்க என்ன பண்ணணும்? 10^-10 வச்சுக்கணும். கரெக்டா? இவ்வளவுதான் ஐன்ஸ்டீனோட போட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன். அப்படியே டெரைவ் பண்ணி பாத்துக்கணும். நான் எங்கெல்லாம் பாக்ஸ் போட்டனோ அங்கெல்லாம் சம் சால்வ் பண்றதுக்கான டேட்டா அங்கதான் இருக்குன்னு. லாம்டா, லாம்டா நாட்டு, நியூ, நியூ நாட்டு எல்லாமே சரிதான். ரைட், ஒரே நிமிஷம். கவனி, ஹெச்னியோட எனர்ஜி பட்டு ஒர்க் ஃபங்க்ஷன் பிளஸ் half me². இது ஈக்குவேஷன் நம்பர் 1. ரெண்டாவது ஈக்குவேஷன் ஹெச் நியூ நாட் ஈக்குவல் டு 5 நாட். மூணாவது ஈக்குவேஷன் ஹெச் நியூ மைனஸ் நியூ நாட் ஈக்குவல் டு half me². நாலாவது ஈக்குவேஷன் ஹெச் நியூ மைனஸ் நியூ நாட் ஈக்குவல் டு இவி நாட். இதுதான் ஆக்சுவலா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாத்த விட அதிக முறை பயன்படுத்தப்பட்ட ஈக்குவேஷன் இதுதான். அதுக்கப்புறமா அஞ்சாவது ஈக்குவேஷன் ஹெச்சி பை இ 1/λ மைனஸ் 1/λ நாட் ஈக்குவல் டு வி நாட். ஐன்ஸ்டீனோட போட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன்னாலே இந்த 5 பேரும் உனக்கு தெரியும். ப்ராப்ளம் சால்வ் பண்றது இதுல ஒரு ஈக்குவேஷன் தான் பண்ணுவாங்க, இதுதான் பண்ணுவாங்க அப்படிலாம் கிடையாது. இந்த 5 ஈக்குவேஷனையும் யூஸ் பண்ணுவாங்க, டேட்டாவை மாத்திடுவாங்க. கரெக்டா? ஃப்ரீக்வன்சி, த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி கொடுத்து கரண்ட் எனர்ஜி கேட்டாங்கன்னா இந்த கொஸ்டின், ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் கேட்டாங்கன்னா இந்த கொஸ்டின், லாம்டா, லாம்டா நாட் கொடுத்துட்டு ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் கேட்டாங்கன்னா இந்த இடம். மேல ஃப்ரீக்வன்சி கொடுத்துருக்காங்க, இல்ல லைட்டோட எனர்ஜி கொடுத்துருக்காங்க. இதுல பெரும்பாலும் என்ன கொஸ்டின் தெரியுமா கேட்பாங்க? 5 நாட் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஹெச் நியூ மைனஸ் half me². கரெக்டா? ஹெச் நியூ மைனஸ் half me². இதுல நீங்க சமம் போடணும். இதுல சிக்கல் என்னன்னா ஒரு டேட்டா எலக்ட்ரான் வோல்ட்ல இருக்கும், ஒரு எலக்ட்ரான் ஒரு டேட்டா ஜூல்ல இருக்கும். முழிக்காத, எல்லாமே எனர்ஜி தெரியுதா? ஒர்க் ஃபங்க்ஷன் எனர்ஜி, லைட்டோட எனர்ஜி எனர்ஜி, கைனடிக் எனர்ஜி எனர்ஜி. அப்போ ஒரு எலக்ட்ரான் வோல்ட்ன்றது 1.6 into 10^-19 ஜூலா. ஒன்னும் இல்லடா, ஹெச் நியூ 4 எலக்ட்ரான் வோல்ட், half me² இருக்கு பாத்தீங்களா, அது 2 ஜூல்னு வச்சுக்கோங்களேன். டைரக்டா உன் புத்தி உன் மூளையில என்ன வேலை செய்யும்? கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணாது. 4 - 2 2ன்னு போட்டுருவீங்க. நல்லா புரிஞ்சுக்கோ, 1 எலக்ட்ரான் வோல்ட் ஜூல்ல இருக்கா? அப்ப இது என்ன பண்ணணும்? எலக்ட்ரான் வோல்ட் மாத்திரமா? எப்பவுமே இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் எலக்ட்ரான் வோல்ட் தான் இருக்கும். எக்ஸ்பிரஸ் யுவர் ஆன்சர் இன் எலக்ட்ரான் வோல்ட் ஆர் மில்லியன் எலக்ட்ரான் வோல்ட் தான் கேட்பாங்க. இப்ப ஜூல் எலக்ட்ரான் வோல்ட் மாத்திரம் என்ன பண்ணுவீங்க? டிவைடட் பை, சூப்பரா சொன்னேன், 4 எலக்ட்ரான் வோல்ட் மைனஸ் 2/1.6 into 10^-19. கரெக்டா? இப்ப ரெண்டுமே எலக்ட்ரான் வோல்ட் மாறிடுச்சா? அப்ப இதை சால்வ் பண்ண ஒரு ஆன்சர் வரும், இங்க சப்ஸ்டிட்யூட் பண்ணணுமா? இப்படிதான் நீங்க சால்வ் பண்ண கத்துக்கணும். அதே மாதிரி டேட்டா எடுக்கும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கும் இந்த லெசன்ல. எலக்ட்ரான் வோல்ட், ஜூல், மில்லியன், கிலோவாட் ஆஃப் ஏஎம்யூ, இதெல்லாம் எல்லாமே எனர்ஜியோட யூனிட். அதெல்லாம் மாத்த தெரிஞ்சுக்கணும். கிலோவாட் ஆர் 3.6 into 10 தெரியலனா 1 கிலோ 1000, ஒரு ஹார் 3600, அவ்வளவுதான். 36 into 10^5, 3.6 into 10^6. கத்துக்கிட்டீங்களா? ரைட். ஐன்ஸ்டீனோட போட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன் இதோட கம்ப்ளீட் ஆகுது. ஒரே ஒரு கிராஃப் மட்டும் போட்டு காமிச்சிடவா? பாருங்க.
ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியலுக்கும் கைனடிக் எனர்ஜிக்கும் கிராஃப் டிரா பண்ணும். ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியலுக்கும் கைனடிக் எனர்ஜி கரெக்டா? அப்போ ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியல் கைனடிக் எனர்ஜினா கிராஃப் எப்படி? ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியல் V நாட் h nu equal to half me square equal to e V நாட். நீங்களே சொல்லுங்க கிராஃப் எப்படி வரும்? டைரக்ட்லி ப்ரொபோர்ஷன் கரெக்டா? ஃப்ரீக்வன்சிக்கும் ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியல் டிரா பண்ணா ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியல் குறைய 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 ஃப்ரீக்வன்சி குறைஞ்சிட்டே வருமா? ஃப்ரீக்வன்சி குறைஞ்சிட்டே ஏய் ஃப்ரீக்வன்சி ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியல் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனலா? அப்ப ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியல் குறைய குறைய ஃப்ரீக்வன்சி குறைஞ்சிட்டே வருமா? இப்ப இந்த இடம் என்ன இருக்கு சொல்லுங்க பாக்க. த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி. ஏன் த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி? யார் வெளில வர மாட்டா, எலக்ட்ரான் வெளில வராது. அப்ப இந்த நேரத்துல ஸ்டாப்பிங் பாயிண்ட் 0 ஆயிடுமா? ஸ்லோப் எடுங்க. ஃப்ரீக்வன்சி ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியல். ஸ்லோப்னா யாருங்க? tan தீட்டாவா? அப்ப ஸ்லோப் ஈக்குவல் டு நியூ பை வி நாட். நியூ பை வி நாட். அடுத்தது h நியூ ஈக்குவல் டு இ வி நாட் தெரியுமா உங்களுக்கு? அப்ப நியூ ஈக்குவல் டு இ வி நாட் பை ஹெச் தெரியுமா? அங்க வாங்க, மேல நியூக்கு பதிலா இ வி நாட் பை ஹெச் இன்ட்டு வி நாட்டா? பாருங்க, நியூக்கு பதிலா இ வி நாட் பை ஹெச் பை வி நாட் போயிடுச்சா? அப்ப ஆன்சர் என்ன வருது? இ பை ஹெச்சா? இ பை ஹெச். அதே உங்க கிராஃப்ல சோ இங்க ஃப்ரீக்வன்சியும் இங்க ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியல கொடுத்திருந்தாங்கன்னா ஹெச் பை இன் ஆயிடுமா? கரெக்டா? அப்போ என்ன கிராஃப் கொடுத்தாலும் கவலைப்படாது. எக்ஸ் ஆக்சிஸ்ல யாரு, ஒய் ஆக்சிஸ்ல யாரு, ஸ்லோப் எல்லா கிராஃபுமே இப்படிதான் வரும். ஏன்னா கேர்ஃபுல்லா கவனிப்பேன். threshold frequency is the minimum frequency. below this frequency photoelectric current 0 ஆயிடும், வராது. அப்ப இந்த இடத்துல வந்து நின்று போயிடும். சரிதா? ரொம்ப குழப்பிக்காத. ஈக்குவேஷனை வச்சு, இந்த ஈக்குவேஷனை வச்சுட்டு சால்வ் பண்ண ட்ரை. சரிதா? ரைட். இந்த 3 கிராஃபோட கன்க்ளூஷன் பாருங்க. ஃபர்ஸ்ட் கிராஃப் போட்டோ எலக்ட்ரிக் கரண்ட்டும் இன்டென்சிட்டி டைரக்ட்லி ப்ரொபோர்ஷன். ரெண்டாவது கிராஃப்ல இன்டென்சிட்டிக்கும் ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியலுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. கைனடிக் எனர்ஜியும் ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியலும் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷன். மூணாவது கிராஃப்ல ஃப்ரீக்வன்சியும் ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியலும் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷன். கரெக்டா? சோ இது கிராஃபோட கம்ப்ளீட் கன்க்ளூஷன். என்னதான் நீங்க இன்டென்சிட்டி எவ்வளவுதான் அதிகப்படுத்தினாலும் ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியல் இங்க மாற போறது கிடையாது. ஃப்ரீக்வன்சிக்கும் ஸ்டாப்பிங் பொட்டென்ஷியலும் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷன். ஃப்ரீக்வன்சியும் கைனடிக் எனர்ஜியும் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷன். ஐன்ஸ்டீனோட போட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன், லைட் ஃபால்ஸ் ஆன் மெட்டல் சர்ஃபேஸ், சரி படும் பொழுது 100 ரூபாய் பட்டுதுன்னா 50 ரூபாய் ஒர்க் ஃபங்க்ஷனுக்கு எடுத்துக்கும், 50 ரூபாய் எலக்ட்ரான் ஓடுறதுக்கு எடுத்துக்கும். அப்ப h nu equal to w plus half me square. கரெக்டா? frequency equal to threshold frequency. இப்ப யார் ஜீரோ? frequency equal to threshold frequency. இப்ப யார் ஜீரோ? kinetic energy of electron 0. h nu not equal to phi naught. கரெக்டா? அதை எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஃபைனல் ஈக்குவேஷன் ரெண்டு ஈக்குவேஷன் h nu minus nu not equal to ev naught. hc by lambda hc by lambda naught equal to ev naught. எல்லாத்தையும் சால்வ் பண்ணீங்கன்னா 12400 ஆம்ஸ்ட்ராங் 1 by lambda minus 1 by lambda. கிட்டத்தட்ட ஒரு 40% ஆஃப் லெசன் முடிச்சிட்டோம். என்ன சார் இவ்வளோ, இன்னும் மீதி என்னதான் சார்? மேட்டர் வேவ்ஸ்னு ஒரு டாபிக் இருக்கு. கரெக்டா? மேட்டர் வேவ்ஸ், அதுக்கப்புறம் லைட்டை பத்தி பேசுறது, குவாண்டம் போட்டான்ஸ் பத்தி பேசுறது. ஸோ அடுத்த கிளாஸ் இந்த லெசன் முடியும். அடுத்த கிளாஸ் இப்ப மண்டே தானே, ஸோ மண்டே அன்னைக்கு இந்த கிளாஸ் முடிஞ்சிடும். இனிமே சும்மா போட்டு டெஸ்ட் எழுத போயிடலாம். ஒரு நிமிஷம் பாரு, ரெக்கார்ட் ஆகும். டைம் ஆயிடுச்சா? சரி, ஒரே நிமிஷம்.